உன்வாதையை போக்குவே வார்த்தையை அனுப்புவே உன்வாதையை போக்குவே உன் வேதனை எனக்கு புரிகின்றதே உன் வேண்டுதல் என்னை அடைகின்றதே உன் சோகங்கள் உன் காயங்கள் நான் சிலுவையில் சுமந்து விட்டேன் உன் சோகங்கள் உன் காயங்கள் நான் சிலுவையில் சுமந்து சிட்சிக்கிறேன் உன்னை சிட்சித்த பின் ரட்சிக்கிறேன் என் பிள்ளை என்றால் சிட்சிக்கிறேன் உன்னை சிட்சித்த பின் ரட்சிக்கிறேன் രാവിലെ കുഞ്ഞിനെ മുഴ കൊടുപ്പാൻ അടിയൻ എഴുന്നേറ്റപ്പോൾ അത് മരിച്ചിരിക്കുന്നത് കണ്ടു
വിളിച്ചമായ ശേഷം അടിയൻ സൂക്ഷിച്ചു നോക്കിയാറേ അത് അടിയൻ പ്രസവിച്ച കുഞ്ഞല്ല, അതിനെ മറ്റേ സ്ത്രീ അങ്ങനെ അങ്ങനെയല്ല ജീവനുള്ളത് എൻ്റെ കുഞ്ഞ്, മരിച്ചത് നിന്റെ കുഞ്ഞ് എന്ന് പറഞ്ഞു. ഇവളോ മരിച്ചത് നിന്റെ കുഞ്ഞ്, ജീവനുള്ളത് എൻ്റെ കുഞ്ഞ് എന്ന് പറഞ്ഞു. ഇങ്ങനെ അവർ രാജാവിൻ്റെ മുൻപാകെ തമ്മിൽ വാദിച്ചു. അപ്പോൾ രാജാവ് കൽപ്പിച്ചത് ജീവനുള്ളത് എൻ്റെ കുഞ്ഞ്, മരിച്ചത് നിന്റെ കുഞ്ഞ് എന്ന് ഇവൾ പറയുന്നു. അങ്ങനെയല്ല മരിച്ചത് നിന്റെ കുഞ്ഞ്, ജീവനുള്ളത് എൻ്റെ കുഞ്ഞ് എന്ന് മറ്റേവൾ പറയുന്നു. ഒരു വാൾ കൊണ്ടുവരുവിൻ എന്ന് രാജാവ് കൽപ്പിച്ചു. അവർ ഒരു വാൾ രാജസന്നിധിയിൽ കൊണ്ടുവന്നു. അപ്പോൾ രാജാവ് ജീവനുള്ള കുഞ്ഞിനെ രണ്ടായി പിളർന്ന് പാതി ഒരുത്തിക്കും പാതി മറ്റേവൾക്കും കൊടുപ്പീൻ എന്ന് കൽപ്പിച്ചു. ഉടനെ ജീവനുള്ള കുഞ്ഞിൻ്റെ അമ്മ തൻ്റെ കുഞ്ഞിനെ കുറിച്ച് ഉള്ള കത്തുകൊണ്ട് രാജാവിനോട്, അയ്യോ എൻ്റെ കുഞ്ഞിൻ തമ്പുരാനെ, ജീവനുള്ള കുഞ്ഞിനെ കൊല്ലരുത്, അതിനെ അവൾക്ക് കൊടുത്തുകൊള്ളുവേൻ എന്ന് പറഞ്ഞു. മറ്റേവളോ, എനിക്കും വേണ്ട നിനക്കും വേണ്ട, അതിന് പിളർക്കട്ടെ എന്ന് പറഞ്ഞു. അപ്പോൾ രാജാവ് ജീവനുള്ള കുഞ്ഞിനെ കൊല്ലരുത്, അവൾക്ക് കൊടുപ്പേൻ, അവൾ തന്നെ അതിൻ്റെ തള്ള എന്ന് കൽപ്പിച്ചു. രാജാവ് കൽപ്പിച്ച വിധി ഇസ്രയേൽ ഒക്കെയും കേട്ടു. ന്യായപാലനം ചെയ്യുവാൻ ദൈവത്തിൻ്റെ ജ്ഞാനം രാജാവിൻ്റെ ഉള്ളിലുണ്ട് എന്ന് കണ്ട് അവനെ ഭയപ്പെട്ടു. ഇവിടെ വായിക്കുവാനുള്ള ഒന്നാം വേദപാഠം വായിച്ച് അവസാനിച്ചു. ദൈവേ നിനക്ക് സ്തോത്രം ഉണ്ടാകട്ടെ. തിരുനെഴുത്തുകളിലെ സുവിശേഷ വേദപതി ലൂക്ക എഴുതുന്ന സുവിശേഷം 10-ാം അധികാരം വസനങ്ങൾ 21 തുടങ്ങി 24 വരെ. ലൂക്ക 10-ാം അധികാരം 21-ാം വസനം തുടങ്ങി 24 വരെ. இந்த வேளையில் இயேசு ஆவியிலே களி கூர்ந்து, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவர்களை நீர் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாயிருந்தது. சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா தவிர வேறொருவனும் குமாரன் இன்னாரென்று அறியான். குமாரனும் குமாரன் அவரை எவனுக்கு வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதா இன்னார் என்று அறியான் என்றார். பின்பு தமது சீஷரிடத்தை திரும்பி தனித்து அவர்களை நோக்கி, நீங்கள் கண்கர்வுகளை காணும் கண்கள் பாக்கியமுள்ளவைகள். அநேக தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும் நீங்கள் கண்கர்வுகளை காணவும் நீங்கள் கேட்கிறவர்களை கேட்கவும் விரும்பியும் காணாமலும் கேளாமலும் போனார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் என்பது வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சுவிசேஷ வேதபதி வாசித்து முடிந்தாயிற்று. கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கீழ்காணுகின்ற பாடலை நாம் யாவரும் சேர்ந்து ஏறெடுப்போம். இந்த பாடலுக்கு பின்பதாக நம்முடைய கொச்சி பேராயத்தின் பேராயர் அவர்கள் இந்த நாளுடைய நற்செய்தியை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். நீ
ക്രിസ്തുവിൽ പ്രിയമുള്ളവരെ, ഇന്നത്തെ ചിന്താവിഷയം വിസ്ഡം അല്ലെങ്കിൽ ജ്ഞാനം. പലപ്പോഴും ഏതാ ജ്ഞാനം, ഏതാ അറിവ് എന്ന് തിരിച്ചറിയാതെ പോകുന്നു. അറിവ് ഏതെന്നും ജ്ഞാനം ഏതെന്നും മനസ്സിലാക്കുവാൻ ഒരു ചെറിയ കാര്യം നിങ്ങളോട് പറയുവാൻ ആഗ്രഹിക്കുന്നു. ഉദാഹരണമായി, ഒരു വിരുന്ന് നടത്തുമ്പോൾ അവസാനമായി മധുരം നൽകപ്പെടുന്നു. പൊതുവെ ഐസ്ക്രീം അല്ലത് ഫ്രൂട്ട് സാലഡ് ഓ നൽകാറുണ്ട്. ഫ്രൂട്ട് സാലഡ് എന്ന് പറയുമ്പോൾ പല പഴവർഗ്ഗങ്ങളെയും കൂട്ടാണ് എന്ന് നമുക്ക് അറിയാം. എന്നാൽ തക്കാളിയും പഴവർഗ്ഗത്തിൽ ഉൾപ്പെട്ടതാണ്. ഫ്രൂട്ട് സാലഡിൽ തക്കാളി ചേർക്കേയില്ല. ഏത് പഴവർഗ്ഗങ്ങൾ ചേർക്കണമെന്നും ഏത് പഴവർഗ്ഗങ്ങൾ ചേർക്കരുത് എന്നും തിരിച്ചറിയുന്ന അറിവ് ജ്ഞാനം എന്ന് പറയുന്നത്. അറിവ് പഠനങ്ങളിലൂടെയും കേട്ടറിവിൽ കൂടിയും വളർത്തുവാൻ സാധിക്കും. വിസ്ഡം അല്ലെങ്കിൽ ജ്ഞാനം എന്ന് പറയുന്നതിനെ കുറിച്ച് ഡിക്ഷണറിയിൽ പറയുന്നത് ഇങ്ങനെ: ദ ക്വാളിറ്റി ഓഫ് ഹാവിംഗ് എക്സ്പീരിയൻസ്, നോളജ് ആൻഡ് ഗുഡ് ജഡ്ജ്മെൻറ്റ്, ദ ക്വാളിറ്റി ഓഫ് ബീയിങ് വൈസ്. ദ ക്വാളിറ്റി ഓഫ് ഹാവിംഗ് എക്സ്പീരിയൻസ്, നോളജ് ആൻഡ് ഗുഡ് ജഡ്ജ്മെൻറ്റ്, ദ ക്വാളിറ്റി ഓഫ് ബീയിങ് വൈസ്. അതായത്, അനുഭവവും അറിവും ചേർത്ത് ശരിയായ നല്ല തീരുമാനമെടുക്കുവാനുള്ള കഴിവിനെയാണ് ജ്ഞാനം എന്ന് പറയുന്നത്. അതായത്, അനുഭവവും അറിവും ചേർത്ത് ശരിയായ നല്ല തീരുമാനമെടുക്കുവാനുള്ള കഴിവാണ് ജ്ഞാനം എന്ന് പറയുന്നത്. ഇന്നും ജ്ഞാനത്തിൻ്റെ അടയാളമായി ലോകം കരുതപ്പെടുന്നത് സലമോൻ രാജാവിനെയാണല്ലോ. ഒന്ന് രാജാക്കന്മാർ 10:3 ഇങ്ങനെ പറയുന്നു: ഷേബാരാജ്ഞി സാലമോനോട് ചോദിച്ച സകല ചോദ്യങ്ങൾക്കും നിഷ്പ്രയാസമായി ഉത്തരം നൽകുവാൻ സാധിച്ചു എന്ന് ഈ ഭാഗത്ത് പറയുന്നു. എന്തെല്ലാം ആ ചോദ്യം ഷേബാരാജ്ഞി ചോദിച്ചത്, കടങ്ങഥ എന്തെല്ലാമെന്ന് ഇവിടെ ഒന്നും പറയുന്നതുമില്ല. എന്നാൽ സലമോൻ രാജാവിനെ ഷേബാരാജ്ഞി പരിശിപ്പാൻ ഉപയോഗിച്ച ഒരു സംഭവത്തെക്കുറിച്ച് പണ്ടുകാലം മുതൽ പറഞ്ഞു വരുന്ന കാര്യം ഇവിടെ പറയുവാൻ ആഗ്രഹിക്കുന്നു. ഷേബാരാജ്ഞി 10 പെൺകുട്ടികളെ പോലെ ഒരുക്കി ഒരേ രീതിയിലുള്ള ഡ്രസ്സ് ധരിപ്പിച്ച് ദൂരെ ഇരുത്തി. ഷേബാരാജ്ഞി സോലമോൻ രാജാവോട് 10 5 ആൺകുട്ടികളാണ്, അത് യാരെല്ലാം എന്ന് തിരിച്ചറിഞ്ഞ് പറയുക എന്നൊരു ചോദ്യം സോലമോൻ രാജാവിൻ്റെ മുൻപിൽ വയ്ക്കുകയും ചെയ്തു. സോലമോൻ രാജാവ് തൻ്റെ സേവകരോട് 10 ഡ്രൈ ഫ്രൂട്ട്സും ആപ്പിളും നൽകുവാൻ കൽപ്പിച്ചു. അവരവയെല്ലാം കഴിച്ച ശേഷം സോലമോൻ ഷേബാരാജ്ഞിയോട് ഇങ്ങനെ പറഞ്ഞു, അതായത്, ഡ്രൈ ഫ്രൂട്ടിൻ്റെയും ആപ്പിളിൻ്റെയും വിത്ത് അല്ലെങ്കിൽ സീഡ്സ്
ആരെല്ലാം തങ്ങളുടെ സ്കേർട്ടിൻ്റെ പോക്കറ്റിൽ ഇട്ടിട്ടുണ്ടോ അവരെല്ലാം ആൺകുട്ടികൾ. ആരെല്ലാം സീഡ്സ് തങ്ങളുടെ കർച്ചീപ്പിൽ പൊതിഞ്ഞ് വെച്ചിട്ടുള്ളതോ അവരെല്ലാം പെൺകുട്ടികൾ എന്ന് പറഞ്ഞു. അങ്ങനെ ആൺകുട്ടികളെയും പെൺകുട്ടികളെയും തിരിച്ചറിയുകയും ചെയ്തു. തൻ്റെ അറിവും അനുഭവവും ചേർത്ത് ശരിക്കുള്ള തീരുമാനം എടുക്കുവാൻ സാധിച്ചതിന് ജ്ഞാനം എന്ന് പറയുന്നത്. സലമോൻ തൻ്റെ അറിവും അനുഭവവും ചേർത്ത് ശരിക്കുള്ള തീരുമാനം എടുക്കുവാൻ സാധിച്ചതിനെയാണ് ജ്ഞാനം എന്ന് പറയുന്നത്. ഒന്നാമതായി, ജ്ഞാനം എവിടെ നിന്ന് ലഭിക്കുന്നു എന്ന ഒരു ചോദ്യം നമ്മൾ ചോദിച്ചാൽ ജ്ഞാനം എവിടെ നിന്ന് ലഭിക്കുന്നു? സോലമോൻ രാജാവ് പറയുന്നത് തൻ്റെ ചെറുപ്രായത്തിൽ തന്നെ ഇസ്രായേൽ രാജ്യത്തിൻ്റെ ഭരണം എടുക്കേണ്ടിയത് വന്നു. അപ്പോൾ സോലമോൻ ദൈവത്തോട് തൻ്റെ നന്മയ്ക്കായി അല്ല രാജ്യത്തിൻ്റെ നന്മയ്ക്കു വേണ്ടി അപേക്ഷിക്കുകയും അത് ദൈവം കേട്ട് ജനത്തിൻ്റെ നന്മയ്ക്കു വേണ്ടി സോളമോന് ജ്ഞാനം നൽകുകയും ചെയ്തു. അതുകൊണ്ടാണ് സദൃശവാക്യത്തിൽ 2:6 പറയുന്നത്, യഹോവയല്ലയോ ജ്ഞാനം നൽകുന്നത്, അവൻ്റെ വായിൽ നിന്ന് പരിജ്ഞാനവും വിവേകവും വരുന്നത് എന്ന് സോളമോൻ പറയുന്നത്. യഹോവ അല്ലയോ ജ്ഞാനം നൽകുന്നത്, അവൻ്റെ വായിൽ നിന്ന് പരിജ്ഞാനവും വിവേകവും വരുന്നത് എന്ന് സോലമോൻ പറയുന്നു. യേശുവിൻ്റെ ശിഷ്യനായ യാക്കോബ് ലോകത്തിൻ്റെ പല ഭാഗത്ത് ചിതറിക്കിടക്കുന്ന ക്രിസ്തീയ വിശ്വാസികൾക്ക് എഴുതിയ കത്തിൽ, നിങ്ങളിൽ ഒരുത്തന് ജ്ഞാനം കുറവാകുന്നു എങ്കിൽ എല്ലാവർക്കും ഔദാര്യമായി കൊടുക്കുന്നവനായ ദൈവത്തോട് യാചിക്കട്ടെ, അപ്പോൾ അവന് ലഭിക്കും. യാക്കോബ് 1:5. നിങ്ങൾ ഒരുത്തനും ജ്ഞാനം കുറവാകുന്നു എങ്കിൽ എല്ലാവർക്കും ഔദാര്യമായി കൊടുക്കുന്നവനായ ദൈവത്തോട് യാചിക്കട്ടെ, അപ്പോൾ അവന് ലഭിക്കും. വേദപുസ്തകം നമ്മെ പഠിപ്പിക്കുന്നത് ജ്ഞാനം ദൈവത്തിൽ നിന്ന് ഔദാര്യമായി ചോദിക്കുന്നവർക്ക് നൽകപ്പെടുന്നതാണ്. 2, ദൈവത്തിൽ നിന്ന് ജ്ഞാനം ലഭിച്ചവരെ എങ്ങനെ നാം തിരിച്ചറിയുവാൻ സാധിക്കും? ദൈവത്തിൽ നിന്ന് ജ്ഞാനം ലഭിച്ചവരെ എങ്ങനെ നാം തിരിച്ചറിയുവാൻ സാധിക്കും? യാക്കോബ് തൻ്റെ കത്തിൽ 3:13 ഇങ്ങനെ പറയുന്നു, ജ്ഞാന ലക്ഷണമായ സമയതയോടെ നല്ല നടപ്പിൽ തൻ്റെ പ്രവൃത്തികളെ കാണിക്കട്ടെ. ജ്ഞാനലക്ഷണമായ സൗമ്യതയോടെ നല്ല നടപ്പിൽ തൻ്റെ പ്രവൃത്തികളെ കാണിക്കട്ടെ. ഒരു വ്യക്തി ദൈവത്തിൽ നിന്ന് ജ്ഞാനം ലഭിച്ചു എന്ന് പറയുക ആണെങ്കിൽ ആ വ്യക്തിയുടെ പെരുമാറ്റം സൗമ്യതയോടെയും നല്ല നടപ്പിൽ കൂടിയും, അതായത് സാക്ഷ്യമുള്ള ജീവിതത്തിൽ കൂടി മാത്രമേ നമുക്ക് തിരിച്ചറിയുവാൻ സാധിക്കുകയുള്ളൂ എന്ന് വേദപുസ്തകം നമ്മെ പഠിപ്പിക്കുന്നു. അതായത് ഒരു വ്യക്തി ദൈവത്തിൽ നിന്ന് ജ്ഞാനം ലഭിച്ചു എന്ന് പറയുകയാണെങ്കിൽ ആ വ്യക്തിയുടെ പെരുമാറ്റം സൗമ്യതയോടെയും നല്ല നടപ്പിൽ കൂടിയും, അതായത് സാക്ഷ്യമുള്ള ജീവിതത്തിൽ കൂടി മാത്രമേ നമുക്ക് തിരിച്ചറിയുവാൻ സാധിക്കുകയുള്ളൂ എന്ന് വേദപുസ്തകം
നമ്മെ പഠിപ്പിക്കുന്നു. ക്രിസ്തുവിൽ പ്രിയമുള്ളവരെ, നാം പഠനത്തിൽ കൂടിയും കേൾക്കുന്നതിൽ കൂടിയും ലോക അറിവ് വളർത്തുവാൻ ആഗ്രഹിക്കുന്നു. ഈ അറിവിൻ്റെ കൂടെ ദൈവം ഔദാര്യമായി നൽകുന്ന ജ്ഞാനവും സ്വീകരിച്ച് നമ്മെ ചുറ്റിയുള്ള ജനങ്ങൾക്ക് നന്മകളെ പകർന്നുകൊണ്ട് ജീവിതം നയിപ്പാൻ ദൈവം ഇടയാക്കട്ടെ എന്ന് പിതാവായ ദൈവത്തിനും പുത്രനായ ദൈവത്തിനും പരിശുദ്ധാത്മാവായ ദൈവത്തിനും സകല ബഹുമാനവും മഹത്വവും കാലാവസാനം കൂടാതെ ഉണ്ടായിരിക്കട്ടെ. ആമേൻ. நமது பேராயர் அவர்களுக்கு நெல்லியாம்பதி திருச்சபையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அருளுரையை கேட்ட நாம் யாவரும் நின்ற வண்ணமாக அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தை அறிக்கை செய்வோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரன் நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்தாவினாலே கண்ணிமறையாளத்தில் உற்பத்தி பிறந்தார். பொந்துகாத்தின் காலத்தில் பாடுபட்டு சிறுவில் அறிந்து மறித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மறைத்தோர்ந்து எழுந்தருளினார். பரமண்டலத்துக்கேறி சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனின் வலதுவாசத்தில் நின்றிருக்கிறார். அவிடத்திலிருந்து உயிருள்ளவரையும் மறித்தவரையும் நியாயம் தீர்க்க வருவார். பரிசுத்தாவே விசுவாசிக்கிறேன். பொதுவாக இருக்கிற பரிசு சபையும் பரிசுவான ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்களும் நித்திய ஜீவனும் உண்டு என்று விசுவாசிக்கிறேன். ஆமே. ஜபம் செய்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, அவர் உமது அவையோடு இருப்பாராக. முழங்கால் படியிட்டு ஜபம் செய்வோம். கர்த்தாவே எங்களுக்கு இறங்கும், கிறிஸ்துவே எங்களுக்கு இறங்கும், கர்த்தாவே எங்களுக்கு இறங்கும். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்வது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையின்றி ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவே. ஆமென். நாம் யாவரும் முழங்கால் படியில் நின்று ஒரு சில ஜப குறிப்புகளுக்கு நேராக கடந்து செல்வோம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அன்பின் தகப்பன், இந்த வெளியிலும் கூட ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே காத்திருக்கேன். தேவன் தந்த நல்ல கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம் ஐயா. அன்பின் கர்த்தாவே, இந்த வெளியிலும் கூட ஆண்டவரே அப்பா ஜபத்திற்கு தடையாயிராத படிக்க ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை எல்லாம் ஆண்டவரே என் தேவன் கழுகி சுத்தம் பண்ணுவீராக. உம்முடைய கல்வாரி ரத்தத்தினாலே உச்சந்தலை முதல் உள்ள கால் வரைக்கும் ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரையும் கழுகி சுத்தம் பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த வேளையிலும் கூட சுவாமி அநேக தேவைகளோடு விண்ணப்பங்களோடு கூட அப்பாவுடைய பாதத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். என் தேவன் எல்லாவற்றையும் கேட்டு ஏற்ற வேளையில பதிலை தருவீரோ கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா அன்பின் தகப்பனே, இந்த வேளையில் ஆண்டவரே அப்பா நாங்கள் எங்களுடைய தேசத்திற்காக பாரப்பட்டு கூடிய பாதத்தில் நிற்கிறோம் ஐயா. எங்கள் தேசத்துல ஆண்டவரே நடக்கிற காரியங்களை தேவன் பார்க்கிறீரே ஆண்டவரே. அப்பா அந்த கொள்ளை நோயினால் ஆண்டவரே அப்பா ஜனங்கள் ஆண்டவரே பாதிக்கப்பட்டு கொத்து கொத்தாய் மறித்துக் கொண்டிருக்கிறாங்களே சுவாமி. என் தேவன் ஆண்டவரே மன இறங்குவீராக, எங்கள் தேசத்தின் மேலே ஆண்டவரே இரக்கம் வைப்பீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பின் தகப்பனே அப்பா, ஏராளமான ஆத்துமாக்கள் ஆண்டவரே இதோ பாதாளத்துக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறதே. என் தேவன் அமைதியா இருப்பீரோ சுவாமி. கர்த்தர் மனம் இறங்குவீர் அப்பா, ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவீராக என்று ஜெபிக்கிறோம் ஐயா. அன்பின் தகப்பனே, இந்த நோயினால் ஆண்டவரே பாதிக்கப்பட்டப்பா ஆண்டவரே எத்தனையோ ஜனங்கள் மறித்து போனது நிமித்தமாய் ஆண்டவரே இதோ ஆண்டவரே எத்தனையோ குழந்தைகள் ஆண்டவரே அனாதைகளாக்கப்பட்டாங்களே, எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இழந்து போனாங்களே, எத்தனையோ ஆண்டவரே அப்பா பெற்றோர்கள் ஆண்டவரே தங்களுடைய ஆண்டவரே தங்களுக்கு உண்டாயிருக்கிற எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறாங்கப்பா, எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரே தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து போயிருக்கிறாங்களே சுவாமி. ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா இதோ கதறி கொண்டிருக்கிறதே என் தேவன் பார்க்கிறீரே. தேசம் எங்கும் ஆண்டவரே அப்பா கண்ணீரின் சத்தம் ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிறதே. என் தேவன் மன இறங்குவீராக, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஒரு சமயம் ஆண்டவரே அந்த சோதம் குமரோ தேசத்திலே பாவம் பெருகினது போல ஆண்டவரே எங்கள் தேசத்திலே பாவம் பெருகி இருக்கிறதே ஆண்டவரே. ஆனாலும் ஐயா என் தேவன் மன்னிக்கிற தேவன் அல்லவோ, எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் அல்லவோ
கர்த்தாவே தேவன் ஆண்டவரே சிலுவையில் உம்முடைய ஜீவனை கொடுத்தீங்கப்பா உம்முடைய ரத்தத்தினால ஆண்டவரே அப்பா என் தேவன் ஆண்டவரே எங்கள் தேசத்தின் ஜனங்களை பாவத்தை மூடி போடுவீராகப்பா உம்முடைய ரத்தத்தினால ஆண்டவரே அப்பா எங்கள் ஜனங்களுடைய பாவங்களை எங்களுடைய பாவங்களை மூடி போடுவீராக என்று ஜெபிக்கிறோமையா விடுதலை கர்த்தர் கட்டளை இடுவீராக சுவாமி எங்களுக்காக மன இறங்கும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரமை துதிக்கிறோமையா அன்பின் தகப்பனே இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே தேச தலைவர்களை அப்பாவுடைய கருத்திலே தந்து ஜெபிக்கிறேனப்பா இந்த சூழ்நிலைகளை ஆண்டவரே அப்பா தருணம் செய்யக்கூடிய ஞானத்தை விவேகத்தையும் கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தர் பட்டணத்தை காக்காவிட்டால் காவல்காருடைய காவல் விருதா என்று சொல்லி இருக்கிறதே என் தேவன் ஆண்டவரே எங்களுடைய பட்டணத்தை காவல் செய்வீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா பெரிய மாற்றங்களை கர்த்தர் உண்டு பண்ணுவீராக சுவாமி உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா இதோ கர்த்தாவே ஒரு கூட்டம் ஜனங்களை ஆண்டவரே தேவன் வேதித்து ஆண்டவரே வைத்திருக்கிறீரே இதோ ஆண்டவரே திருப்பிலே நின்று கதறும்படியாய் அல்லவோ சுவாமி வைத்திருக்கிறீங்க அப்பா இதோ இந்த வேலையில் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஒரு கூட்டம் ஜனங்களாக உடைய பாதத்தில் இருந்த ஆண்டவரே அப்பா எங்கள் தேசத்துடைய ஆண்டவரே நன்மைக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி என் தேவன் மனம் இறங்குவீராகப்பா பெரிய காரியங்களை செய்வீராகப்பா இதோ ஆண்டவரே இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா இதோ அறிவிசை கூட ஆண்டவரே எங்களுடைய வாலிப பிள்ளைகள் எல்லாம் அப்பாவுடைய கருத்திலே தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா வாலிப நாட்களிலே தேவனை தேடும்படி கர்த்தர் கிருபை செய்வீராகப்பா இதோ ஆண்டவரே அப்பா எத்தனையோ வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே மதுபானத்திற்கும் போதைக்கும் ஆண்டவரே அசுத்தத்திற்கும் அடிமைப்பட்ட ஆண்டவரே தேவனை மறந்து போய் கர்த்தாவே மனம் போன போக்கிலே நடக்கிறதை பார்க்கிறீரே அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் மனம் திரும்புதலை கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறோம் ஐயா இதோ ஆண்டவரே இன்னும் வாலிப பிள்ளைகள் கர்த்தாவே அப்பா தங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலையை மறந்து கர்த்தாவே ஆண்டவரே அப்பா இதோ ஆண்டவரே வேண்டாம் காரியங்களிலும் அசுத்தங்களிலும் ஆண்டவரை ஈடுபட்டு கீழ்படிதல் இல்லாதபடி காண்டவரே அப்பா இதை தான் தோன்றித்தனமாய் நடக்கிறதை கர்த்தர் பார்க்கிறேன் அதுல இருந்தெல்லாம் கர்த்தாவே பிள்ளைகளை ஆண்டவரை விடுவித்து தேவனுடைய சமூகத்தில் நிற்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றி தருவீராக பெரிய மன திரும்புதலை பிள்ளைகளுக்கு கட்டளை இடுவீராக என்று ஜெபிக்கிறோம் ஐயா அன்பின் தகப்பனே ஏதோ ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன் ஐயா ஒவ்வொரு குடும்பங்களையும் அப்பாவுடைய கர்த்தலை தந்து ஜெபிக்கிறோம் ஐயா குடும்ப தலைவர்களை ஆண்டவரே குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அப்பாவுடைய கரங்களிலே தந்து ஜெபிக்கிறோம் அப்பா கிறிஸ்தவர்கள் சொல்லியும் ஆண்டவரே தேவனை மறந்து போன பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க அன்பின் தகப்பனே இதோ ஆண்டவரே குடும்ப ஜெபம் இல்லாமல் இருக்கிற குடும்பங்களை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கப்பா இதோ ஆண்டவரே அப்பா சினிமாவுக்கும் சீரியலுக்கும் ஆண்டவரே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக என்று ஜெபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே தேசம் அழிந்து கொண்டு இருக்கிறது அப்பா உணர்வு இல்லாதபடி ஆண்டவரே இருக்கிற குடும்பங்களை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே மன திரும்புதலை தேவன் கட்டளை எடுவீராக என்று ஜெபிக்கிறேன் ஒவ்வொரு பிள்ளையும் தேவனுடைய சமூகத்திலே ஆண்டவரே அப்பா கதறி கண்ணீர் விட்டு ஜெபிக்க மக்களாக மாற்றி தருவீராக என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரமே துதிக்கிறோம் ஐயா சிறு பிள்ளைகள் எல்லாம் அப்பாவுடைய கர்த்தலே தந்து ஜெபிக்கிறோம் அப்பா எத்தனையோ சிறு பிள்ளைகள் ஆண்டவரே இந்த நாட்களில் அநாதைகளாய் திக்கச்சங்களாய் ஆண்டவரே மாற்றப்பட்டு போனாங்களே எத்தனையோ சிறு பிள்ளைகள் ஆண்டவரே ஆதரிப்பார் இல்லாதபடி ஆண்டவரே கதறி கொண்டிருக்கிறாங்களே கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க மன இறங்குங்கப்பா ஒவ்வொரு பிள்ளைக்கும் என் தேவன் ஆதரவின் கரங்களை நீட்டுவீராக என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே அப்பா எழுப்புதலுக்காக கர்த்தாவே அப்பா ஒரு கூட்டம் பிள்ளைகள் ஆண்டவரே கண்ணீரோடு பாதத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கும் போது ஒரு கூட்டம் ஜனங்கள் ஆண்டவரே இன்னும் உணர்வில்லாமல் இருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறீரே உணர்வுள்ள மக்களாக மாற்றி தருவீராக ராஜா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா இதோ ஆண்டவரே ஒருவன் ஆண்டவரே உலகம் முழுவதையும் சொந்தமாக்கி கொண்டாலும் தன் ஆத்மாவை இழந்து போகிறதுனாலே பலன் என்ன என்று சொன்னது போல கர்த்தாவே ஆண்டவரே ஜனங்கள் ஆண்டவரே தங்களுடைய அறிவை குறித்து கடைசி நாட்களை குறித்து ஆண்டவரே நினைக்காதபடிக்கு மனம் போன போக்கிலே ஆண்டவரே அநியாயத்திலும் அக்கிரமத்திலும் விழுந்து கிடக்கிறதை கர்த்தர் கண்ணோக்கி பாருமையா மனம் திரும்புதலை கர்த்தர் கட்டளை இடுவீராக என்று ஜெபிக்கிறேன் சுவாமி உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா இதோ காலம் கடைசியாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறீரே சுவாமி இந்த கடைசி நாட்களில் ஆண்டவரே தேவனை தேடும்படியான கிருபைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எங்களுடைய ஊழியக்கார பிள்ளையை உடைய கர்த்தரை தந்து ஜெபிக்கிறேன் பிள்ளையோடு கூட இருப்பீராக அதே போல இன்னும் எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே திறப்பிலே நின்று தேவனுடைய சமூகத்திலே கதறுகிற பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே என் தேவன் கனம் பண்ணுவீராக பொறுப்பெடுப்பீராக ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா தீர்க்கதரிசிகளை கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக மிஷினர்மார்களை கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம் சுவாமி உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா இன்னும் ஆண்டவரே இந்த நாட்களில் ஆண்டவரே அப்பா இதோ ஆண்டவரே நோய்களில் ஆண்டவரே பாதிக்கப்பட்டவர்களுக்கு கர்த்தாவே அப்பா ஊழியர் செய்கிற ஆண்டவரே டாக்டர்மாரே நர்ஸுமாரே முன்கள பணியாளர்களை கர்த்தாவே இன்னும் சேவை செய்கிற மனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய சமூகத்திலே தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா ஆண்டவரே எங்களுக்கு தகுதி திராணி இல்லப்பா ஆனால் உடைய பாதத்திலே நின்று கதறுகிறோம் கர்த்தர் மனம் இறங்குவீராக பெரிய காரியங்கள் செய்வீராக ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் மூலம் பிதாவே ஆமென் தொடர்ந்து நாம் ஜெபம் செய்வோம் எங்களை அளவில்லாமல் நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே மேற்கொண்டிருக்கின்ற அருமையான இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை பொழுதுக்காக உமக்கு நன்றிகளை படைக்கின்றோம் ராஜா நாங்கள் ஒன்றாக இணைந்து ஆராதிக்க முடியாத
சூழல் இருந்த போது கூட இந்த காடுமை வழியாக உன்னை ஆராதிப்பதற்கான வழிகளையும் வாய்ப்பையும் எங்களுடைய வாழ்க்கையில் திறந்து தந்தமையா உன்னை நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம். இந்த வேளையிலும் இந்த கொரோனா என்பது எங்களுடைய பகுதியில் அதிகமாக பரவி கொண்டிருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அநேகர் மரணப்படுகின்றார்கள். அவர்களுக்கு தேவையான பரிபூர்ணமான சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் நீர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று உம்மிடத்தில் மஞ்சாடுகின்றோம். மற்றும் அநேகர் தங்களுடைய ஜீவனை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு தேவையான ஆறுதலையும் சமாதானத்தையும் நீர் அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று உம்மிடத்தில் மஞ்சாடுகின்ற ராஜா. மற்றும் யாரெல்லாம் எங்களுடைய பகுதியில் வியாதிப்பட்டு இருக்கின்றார்களோ சுகவீனப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தேவையான பலனை ஆற்றலை நீர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று உம்மிடத்தில் மஞ்சாடுகின்றோம். மற்றும் படிக்கின்ற எங்களுடைய ஒவ்வொரு குழந்தைகளுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். ஞானத்தில் குறைவுள்ளவன் இன்னிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கடவுள் என்று சொன்ன வார்த்தையின் அடிப்படையிலே அவர்களுக்கு தேவையான ஞானத்தை புத்தியும் நீர் அவர்களுக்கு அருள வேண்டும் என்று உம்மிடத்தில் மஞ்சாடுகின்றோம். அநேகர் இந்த நாட்களிலும் பல இடங்களுக்கு கடந்து செல்ல முடியவில்லை. எங்களுடைய பிசினஸ்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் செய்கின்ற தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இனி எங்களுடைய வாழ்வில் எப்படி முன்னேறி செல்வோம் என்று ஒரு கேள்வியோடு கூட நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு தேவையான வழிகளையும் வாய்ப்பையும் நீர் அவர்களுக்கு திறந்து தர வேண்டும். விரைவாக இந்த கொரோனா என்பது எங்களுடைய பகுதியிலிருந்து முற்றிலுமாக மாறவும் நாங்கள் சுதந்திரமாக இந்த உலகத்திற்குள்ளாக கடந்து செல்ல நீர் எங்களுக்கு வழிநடத்த வேண்டும் என்று உங்களிடத்தில் மஞ்சாடுகின்றோம். இந்த நாட்களிலும் எங்களுடைய சிறு குழந்தைகள் இல்லங்களிலே இருந்து கொண்டு உங்களை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்கும் கடந்து செல்ல முடியவில்லை. எங்களுடைய வாழ்வு இதிலே கடந்து போய்விடுமா? எங்களுடைய வாழ்வில் எந்த ஒரு நன்மையும் நடக்காதா என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு அநேக குழந்தைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு தேவையான நன்மைகளை நீர் அவர்களுக்கு அருள வேண்டும் என்று இந்த காணொலியை காணுகின்ற ஒவ்வொருவரும் பலவிதமான இயக்கத்தோடு இருக்கலாம். அவர்களுக்கு தேவையான நன்மைகளை நீர் பரத்திலிருந்து அருள வேண்டும் என்று நன்றாடுகின்ற நீரை பொருட்படுத்திக் கொள்ளும் வழிநடத்தும். இவை அனைத்தும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமையின் பரலோக பிதாவே. ஆமென். ஆசீர்வாதம். நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிருபையும் தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரும் நம் அனைவரோடு விசேஷமாக இந்த நாட்களில் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் இருப்பாராக. சமாதானத்தோட சென்று வாருங்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே.